எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் ஸ்கூலில் பண்ண பிரேக்ஃபாஸ்ட் பாட்லக், அப்புறம் ஃப்ரீசிங் ரெயின், டெக்ஸஸ் ஸ்னோ பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோக்லா சைன் அப் பண்ணியிருந்தேன். சீசன்ட் ஒன்ஸ் அப்புறம் பிளெயின் ஒன்ஸ், இதை ரெண்டு தனித்தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஃபுட்டு என் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு பேக் பண்ணி வச்சுருந்தேன். கோகோனட் மில்க் ரைஸ், அப்புறம் மட்டன், செட்டிநாடு மசாலா, சேமியா கேசரி, ரைத்தா, இதெல்லாம் அவங்களுக்கு எடுத்து வச்சுருந்தேன். அவங்க என்கிட்ட எனக்கு இந்தியன் ஃபுட்னால் ரொம்ப பிடிக்கும், இனி ஏதாவது ஆத்தென்டிக் இந்தியன் ஃபுட்டு பண்ணால் என் கூட ஷேர் பண்ணு, எனக்கு ஸ்பைசி ஃபுட்னாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இது நான் நேற்று பண்ணியிருந்தேன், அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அது தனியாக அவங்களுக்கு பேக் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் தோக்லா ரெடி ஆகிடுச்சு, அதையும் பேக் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது எங்களோட டீம் என்டையர் ஸ்கூலுக்கு பாட்லக் சைன் அப் பண்ணியிருந்தோம். எங்களோட டீம் தான் இந்த மாதத்துக்கு பிரேக்ஃபாஸ்ட் பிளான் பண்ணியிருந்தோம். இதுதான் அந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்ப்ரெட்டு லைப்ரரியில் செட் பண்ணியிருந்தாங்க. அசார்டட் ஸ்வீட்ஸ், இது பார்த்திங்கன்னா அசார்டட் ஸ்வீட்ஸ். அப்புறம் இது கீஷ்னு சொல்லுவாங்க, இது சேவ்ரி ஐட்டம். இது ஏதோ ஒரு ஸ்வீட் ஐட்டம். சாக்லேட் டோனட்ஸ், அப்புறம் இது கொலாச்சி, இது சேவ்ரி ஐட்டம் தான். அப்புறம் இது மங்கி ப்ரெட், இது பயங்கரமாக ஸ்வீட்டாக இருக்கும். அப்புறம் இது டோனட் ஹோல்ஸ், ஸ்டோர் பாட். இது நான் கொண்டு போயிருந்த டோக்லா. இதோட இன்க்ரீடியன்ட்ஸை அந்த பேக்லேருந்து கட் பண்ணி கொண்டு போய் வச்சுருந்தேன் நான், ஸோ தட் அவங்க அலர்ஜி ப்ரிஃபரன்ஸ் இருக்கிறவங்க பார்த்துப்பாங்கன்னு. இது பெர்ஷியன் பொட்டேட்டோ சாலட்னு ஒரு வித் பிரெட் அப்படின்னு ஒரு டீச்சர் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பேர் ஃப்ரூட்ஸ் மிக்ஸு, அப்புறம் கிளமண்டைன், கிரேப்ஸ், அதுக்கு விப்ட் க்ரீம் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ தான் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக ஐட்டம்ஸ் கொண்டு வர ஆரம்பிச்சிருந்தாங்க. இது ஜூஸ் கொஞ்சம் பேர் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் காஃபி மேக்கர் செட் பண்ணியிருந்தாங்க காஃபி பண்ணிக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு டீச்சர் இந்த பேக்டு ஹேஷ் ப்ரௌன்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. ஹேஷ் ப்ரௌன்ஸ்னால் பொட்டேட்டோஸ் தான், அதை போட்டு அதை பேக் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. அதை அவங்க எடுத்துக்கிறாங்கள, அதுதான். தோக்லா எடுப்பாங்களா என்னென்னு நினச்சேன், அதையுமே எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லஞ்சுக்குமே நிறைய பேர் எடுத்துக்கிட்டாங்க. நான் கொண்டு போய் அந்த பிளேட் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அந்த பிளெயின் ஒன்ஸ் தான் கொஞ்சம் மீதி இருந்துச்சு, அதையும் நான் கொண்டு வந்துட்டேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா டோனட்ஸ் இருந்துச்சு. நான் ஃப்ரீசிங் ரெயின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இதுதான். நான் என்னோடய காரில் கொஞ்சம் ஐஸை ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துட்டேன். ஃப்ரீசிங் ரெயின்னா மழை விழுந்த உடனே அது அப்படியே ஐஸாக செட் ஆயிரும். அது பயங்கர டேஞ்சரஸ். அப்புறம் ரொம்ப குளிராக இருக்கும். என்கிட்ட ஸ்க்ரேப்பர் இல்லை, கொஞ்சம் டீச்சர்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க, அதனால் அவங்க ஸ்க்ரேப் பண்ணுறதுக்கு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுவும் இல்லாமல் கை பயங்கரமாக ஃப்ரீஸ் ஆகி குளிர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் பேர் கிரெடிட் கார்டு, காஃபி மக்கோட லிட்டை வச்சு ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு டீச்சர் எனக்கு நீ க்ளவுஸ் போடல இரு, நான் உனக்கு ஸ்க்ரேப் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி ஸ்க்ரேப் பண்ணி கொடுத்தாங்க. அந்த நாய்ஸ் பேக்ரவுண்டில் இருக்கட்டும் தான் நான் வச்சேன். அந்த ஸ்க்ரேப்பிங் நாய்ஸ் கேட்டிங்கன்னா தெரியும். இது பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குது, ஆனால் இது ஈஸி கிடையாது. அந்த ஸ்க்ரேப் பண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அது அப்படியே ஐஸ் ஃபுல்லாக செட் ஆகிருந்துச்சு. என்னோடய காரில் ஸ்க்ரேப் பண்ணி முடித்தாச்சு. நான் கார் வார்ம் ஆகட்டும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பக்கத்தில் மற்ற டீச்சர்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருமே சீக்கிரம் கிளம்பி போயிட்டாங்க. இந்த தண்ணி மாதிரி இருக்குது பார்த்திங்களா, இது ஸ்லீட். இந்த ஸ்லீட் ரொம்ப டேஞ்சரஸ். இது வழுக்கிட்டு போகும். அதனால் நான் மெல்ல தான் காரை ஓட்டிகிட்டு வந்தேன். வீட்டுக்கு சேர்ந்துட்டேன். எனக்கு 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. எல்லாருமே ரோட்டில் மெல்ல தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க காரை. அந்த ஐஸ்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். டெம்பரேச்சர் பிலோ 20s தான் இருந்துச்சு. பயங்கரமான குளிர் தான். ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க டியூஸ்டேக்கு. இது டியூஸ்டே மார்னிங் நான் எடுத்த வீடியோ. நாங்கள் எந்திரிக்கிறப்பயே ஸ்னோ விழுந்துட்டு தான் இருந்துச்சு. இது ரொம்ப இன்க்ளிமெண்ட் வெதர், இட்ஸ் வெரி டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லி ஸ்கூல் எல்லாமே லீவ் விட்டாங்க. இந்த ஸ்னோ பார்க்குறதுக்கு கொஞ்சமாக தான் இருக்கும், ஆனால் டெக்ஸஸ் ஸ்னோ ஸ்டேட் கிடையாது. அதனால் அவங்கக்கிட்ட அந்த க்ளீனிங் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது. சால்ட்டெலாம் இருக்காது. ஸோ அந்த ஸ்னோ எல்லாம் அதுவாக மெல்ட் ஆகி போகிற வரை வெயிட் பண்ணணும். மேபி அவங்க அந்த மேஜர் ரோட்ஸ்லாம் போட்டிருக்கலாம், மெயின் ரோட்ஸ்லாம். இது கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிற ரோட்ஸை க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுவாக ஸ்னோ மெல்ட் ஆகி போகிற வரை நாங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாததால் அது ரொம்ப கஷ்டம். அந்த ஸ்டேட்டே ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். இது தண்டர் ஸ்லீட்னு சொன்னாங்க. தண்டர் ஸ்லீட்னால் என்னென்னா ஃப்ரீசிங் ரெயின், அப்புறம் தண்டர், ஸ்லீட் எல்லாமே சேர்ந்து வர்றது தான் அப்படின்னு சொன்னாங்க. இது நியூஸ்லலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது எங்களோட ஃப்ரண்ட் டோர்லேயும் பார்த்திங்கன்னா ஸ்னோ எவ்வளோ விழுந்திருக்கு பாருங்கள். அந்த ரோட்டில் இருக்கிற ஸ்னோ அதுவாக தான் மெல்ட் ஆகிடும். இந்த ஸ்னோவுமே ரொம்ப ஃப்ளேக்கியாக சாஃப்ட் ஸ்னோவாலாம் இல்லை, ஐசி ஸ்னோவாக தான் இருந்துச்சு. அந்த டெக்ஸ்சர்லாம் பார்த்திங்களா ரொம்ப ஐசி டெக்ஸ்சராக தான் இருந்துச்சு. இது ஸ்னோ ஏற்கனவே ஸ்லீட்டாக இருந்துச்சு. இது மேலே ஸ்னோ விழுந்து இப்போ தான் விழுந்துகிட்டே இருக்குது. வென்ஸ்டே 90% ஸ்னோ சான்சஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ தான் ஸ்கூல்லேருந்து இன்னொரு இமெயில் வந்துருச்சு, வென்ஸ்டேவுமே ஸ்கூல் லீவ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 2 நாள் லீவ் ஆகிடுச்சு. ஸோ பசங்களுக்கெலாம் ரொம்ப குஷியாகிடுச்சு. ஸோ என் பையன்
ஸ்னோவில் போய் விளையாடணும் அப்படின்னு கேட்டாள். நான் வந்து காரை ஸ்டார்ட் பண்ணி வார்ம் பண்ணி வச்சுட்டு ரொம்ப மெல்ல தான் ஓட்டிகிட்டு போனேன். ஏன்னா ரோடு ஃபுல்லாக ஸ்னோவாக தான் கிடந்தது. இப்போ தான் ஸ்னோ விழுந்துட்டுருக்கு. இது இன்னும் ஸ்லீட் ஆகலை. மேபி இன்றைக்கி நைட்டு வந்து ஸ்லீட் ஆகும்னு நினைக்கிறோம். 2 நாள் லீவ் விட்டதால் இந்த பசங்களுக்கு வந்து ஸ்னோவை பார்த்தோன்னே விளையாடணுன்னு ஆசை. டெக்ஸஸில் ஸ்னோ வந்தால் ஒரு 3, 4 நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அது மெல்ட் ஆகிடும். ஸோ ஸ்னோவில் விளையாடுறதுக்கு வந்து போய் விடுறதுக்கு போயிட்டுருந்தேன் நான். ரோட்டில் பாருங்கள் யாருமே இல்லை பாருங்கள். ரொம்ப ஃப்ரீ ரோடாக தான் இருக்கும். ஏன்னா இது மாதிரி இதில் ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வெளியே வரல. நானே ரொம்ப மெல்ல தான் ஓட்டிகிட்டு போயிட்டுருந்தேன். அவன் ஸ்கூல் பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் இருக்குது. அங்கே தான் போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டான். அதனால தான் அவனை விட்டுட்டு வரலான்னு போனேன். இந்த பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அவனோட ஸ்கூல். இது பக்கத்தில் தான் அந்த கிரவுண்ட் இருக்குது. அவன் பசங்களாம் ஏற்கனவே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல விடுறதுக்கு தான் நாங்கள் போனோம். நல்லாவே குளிர் தான். செமையாக இருந்தது. 20ஸ்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவனை விட்டுட்டு நான் அந்த இடத்துல அவன் விளையாடுறத போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் இறங்கி போனோம். அங்கே ஃபுல்லாக வின்டர் க்ளோத்ஸ் பண்டில் அப் பண்ணிட்டு தான் போயிட்டுருந்தோம். அங்கே அவன் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பசங்களும் விளையாடுறதுக்கு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே விளையாண்டுட்டு இருந்தாங்க அங்கே. பயங்கரமான குளிர். நான் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நான் காருக்குள்ளே போய் உட்காந்துட்டு தான் இருந்தேன். அவன் விளையாண்டு முடிச்சிட்டா கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அவன் ஃப்ரெண்ட்ஸை பார்த்த உடனே நான் இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அவனை விட்டுட்டு நான் கிளம்பிட்டேன். இதான் என் பையன் அந்த ஸ்லேயில் போயிட்டுருக்கான் பாருங்கள். இதில் அந்த பசங்க ஜாலியாக விளையாண்டுட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் குளிர் தெரியல. அவங்களுக்கு ஸ்னோவை பார்த்த உடனே ரொம்ப ஜாலியாகிடுச்சு அதில் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிரவுண்டு ஃபுல்லாக அவங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்னும் நிறைய பசங்க இருந்தாங்க. அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நானும் அவனை விட்டுட்டு கிளம்பிட்டேன். அவன் பிறகு கால் பண்ணான். இது திரும்ப வர்ற வழியில் அதே ரோடு தான். உங்களுக்காக தான் திரும்ப அந்த ரோடை காமிக்கலான்னு வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.